ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு விஷயம் உங்களுக்கு நான் காட்டுறேன். எங்கள் வீட்டில் நானே எதிர்பார்க்காம நடந்தது. இந்த ஜாடி எங்கள் அம்மா எனக்காக வாங்கி கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட்டு ஃப்ரைடே கொண்டு வந்தாங்க. அதில் கொண்டு வரும்பொழுது ஒரு சில பொருட்கள் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை நான் வெளியே எடுக்காத இருந்தேன். இன்றைக்கி நான் இந்த வீடியோ எடுக்கிறப்ப இன்றைக்கி புதன்கிழமை. இந்த ஜாடியை திறக்கிற என்ன இருக்குன்னு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தெரியுதுங்களா என்ன இருக்குன்னு? ஓகே, இது வெள்ளிக்கிழமை காலையில் எங்கள் அக்கா அவங்க தோட்டத்திலேருந்து பறித்து கொடுத்த கத்திரிக்காய். இன்றைக்கி புதன்கிழமை நான் எடுக்கிறேன், ஃப்ரிட்ஜில் வைக்கலை. அப்படியே இது உள்ளதான் 3 கத்திரிக்காய் இருக்குது. 1 2 3. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஜாடியோட சிறப்பு அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே, தேங்க்யூ.